லாங் த்ரோ ட்வீட்டரு கீச்சுன்னு கத்தும். So this is red, Easter red model, and this is Easter green model. Okay, நீங்க மாடல் நம்பர் எப்போ கேட்டாலும் மாடல் நம்பரை நோட் பண்ணிங்க, பிராண்டை நோட் பண்ணிங்க, கேளுங்க. 4 வேணுமா 5 வேணுமா பட்டன் அமுத்துரும், 5 செட் ஆயிடுச்சு. ஸோ இதில் எல்லாத்துக்கும் சூப்பராக வந்து இது 5வது நல்லாயிருக்கும். ரிவர்ப் டிலே இது வால்யூம் கிடையாது, அதோட வால்யூம் நினச்சிக்க போகிறீங்க. வால்யூம் வந்து டோருக்கு. இது வந்து கியர் சிஸ்டம் இப்படி மாற்றிங்கன்னா ஓகே. ஈஸ்டர் ரெட் அண்ட் திஸ் ஒன் ஈஸ்டர் க்ரீன், 2 கேட்டகரி இருக்குது மிக்சரில். உங்கள் 2 பிரித்து வச்சுருக்கிறாங்க. அதேமாரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன் 16 சேனலு, 12 சேனலு, 24 சேனல் எல்லாமே நான் போட்டிருக்கிறேன். Yes, welcome back to one more block of BIZINDIA. ரொம்ப குயிக்காக போடுறேன், செம்ம டைட்டாக போயிட்டுருக்கு. வெப்சைட்டு ரஷ்ஷாக இருக்கிறதால டவுன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோனே டவுன் ஆக போகுது போல், அப்படி பல்காக ஆர்டர் எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க. பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நல்ல குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. ரீஃபண்ட் ஆப்ஷன், ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க, திஸ் இஸ் ஈஸ்டர் கலெக்ஷன்ஸ், மெகா கலெக்ஷன். ஸ்டூடியோமாஸ்டர் அஹூஜா பேரிங்கர் கட் பண்ணிடுச்சு ஈஸ்டர். மற்ற இதெல்லாத்துக்கும் செப்பரேட் அன்பாக்சிங் வரும், சலத்து ஓட்டுனா மிக்ஸாக வரும். ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிறேங்கன்னா 8 சேனல் மிக்சர் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறேங்க. ஸோ ஃபைனலி இது கொஞ்சோட பாக்ஸ் தொடுத்து பார்க்கும்போது 810 கொஞ்சம் எப்படி தெரியுது, எல்லாமே கிட்டத்தட்ட அதே தான், ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. BIZINDIA வாங்கும்போது BIZINDIA ப்ராடக்டாக இருக்கும்போது சில நேரத்தில் BIZINDIAவோட டேக் அண்ட் பார்கோடோடு வரும், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ எங்களோட அத்தாரைஸ் ஐட்டம் அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் க்ளோஸ்அப்பாக இதை அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். இதில் என்ன ஃபீச்சர்ஸ் அதுவும் பார்த்துடலாம். ஸோ ஆஸ் யூஸ்வல் மேலே அதே போல் பேனல் வருது, எந்த MRP வராது. ஈஸ்டர் இதில் ஒயர் வந்துடுது இதில். தென் சேம் அதேமாரி தென் அகெயின் மேனுவல் ஈஸ்டர் 610, 810, 1210, 1610. ஓகேவா? இது போல் உங்களுக்கு ஒரு மேனுவல் கொடுத்துட்றாங்க. 4 to 20 சேனல் மிக்சர்ஸ் ஆப்ரேஷன்ஸ். அதிகபட்சம் மிக்சர்ஸில் அவ்வளோ மேனுவல் படிக்க தேவையில்லை, ஆனாலும் படித்தா நல்லது. இதை ஒரு பக்கம் வச்சிடுறேன்னு. தென் ஆஸ் யூஸ்வல் சேம் அதேமாரி ஒரு திக்கான ஒரு ஃபார்ம் பேக் கொடுத்துட்றாங்க. ஐ கீப் திஸ் ஒன் சைட். இந்த பக்கமும் சைடில், இதோட சைடில் பார்க்கும்போது இந்த பக்கமும் அதேமாரி கொடுத்துட்றாங்க. அண்ட் தென் இதை நான் ரிமூவ் பண்ணும்போது ஜஸ்ட் அ மினிட், அவ்வளோதான், நத்திங் மோர். அதே சேம் டெக்னாலஜி, சேம் டிசைன், எந்த சேஞ்சஸ் கிடையாது, எதுவுமே மாற்றம் கிடையாது. ஆஸ் யூஸ்வல் இவங்க ஃபாலோ பண்ணுறது அதே சேம் டிசைன் தான். அந்த டிசைன் தான் மாற்றக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். அந்த டிசைனுக்கு தான் காசே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்படி இருக்கும் அந்த டிசைன் பார்க்குறதுக்கு. அதாவது யூஸ் பண்ணும் போதே நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் வரும், ப்ரொஃபஷனல் ஃபீலிங். இங்கே பாருங்கள். So this is mixer Easter 810. குட்டியாக தான் இருக்குது பாருங்கள், கம்ஃபர்டபுள். அரௌண்டு ஒரு 5 kgs அந்த ரேஞ்சில் வருது. 4 to 5 kgs தான், ரொம்ப ஜாஸ்தி வெயிட்டும் கிடையாது. பட் சின்ன ப்ரோக்ராமுக்கு, சின்ன ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு தாராளமாக இது போதும். 8 பேர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற இடத்துக்கு, ஐ மீன் 2 கீபோர்டு, 2 கிட்டாரிஸ்ட்டு, ஒரு ட்ரம்மரு, 2 சிங்கர் அப்படின்னு வச்சுட்டா கூட தாராளமாக 8 போதுமானது. ஆன் பண்ணும்போது 0 வச்சுங்க. தென் சேம் அதேமாரி 16 சேனல் டிஎஸ்பியோட கொஞ்சம் க்ளோஸ்அப் லுக் பார்க்கலாம் இதோட எப்படி இருக்குன்னு. ஸோ ஃபைனலி திஸ் இஸ் 810 மிக்சர் ஈஸ்டர் பிராண்ட். இது இந்த இடத்துல பிராண்டிங் கொடுத்துட்றாங்க, ஈஸ்டர் EAS-810. கொஞ்சம் இதோடது வியூ இப்படி தெரியுது. சேனல் 1 2 3 4 5 6 7 8 9 ஸ்டீரியோ கேட்டகரியில் வருது. நல்லா பார்த்துங்க, மல்டி பர்பஸாக கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்துக்கும் சேம் தானா இதுக்குன்னு இல்லை. 16 சேனல், 24 சேனல், 12 சேனல், 8 சேனல் EAS மாடலுக்கு பார்த்தீங்கன்னா இதிலே நீங்கள் XLR பின்னும் சொருகிக்கலாம், 6.5 mm பின்னும் இதில் ப்ளக் பண்ணிக்கலாம். இந்த வியூ எல்லாமே சேம் தான், எந்த சேஞ்சஸ் கிடையாது. நான் அப்படியே கொஞ்சம் பவுஸ் பண்ணி நீங்கள் பாருங்கள். அதேமாரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன் 16 சேனலு, 12 சேனலு, 24 சேனல் எல்லாமே நான் போட்டிருக்கிறேன்.
தனித்தனியாக எல்லாத்துக்கும் ஒரே விஷயத்த சொல்கிறதுக்கு அவசியம் இல்லை. எல்லாத்துலேயும் இது அதெல்லாம் சேம் தான். 24 சேனலில் மட்டும் இந்த ஆக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுலேயும் 2 தான் இருக்குது, சலதில் தான். ஸோ எல்லாத்துலேயுமே ஆக்ஸ் 1 2 கொடுத்துட்றாங்க. மேக்ஸிமம் 8 சேனல், 16 சேனல், 24 சேனலில் 2 ஆக்ஸ் வந்துடுது. ஸோ குரூப்பும் வந்துடுது, குரூப் 1 2. வேறு என்னங்க வேணும்? குரூப் அதேமாரி குரூப் வந்துடுது, 1 2 குரூப் இருக்குது. கொஞ்சம் நான் ஓவரால் இந்த வியூ காமிச்சிடுறேன். லெஃப்ட் ரைட்டு உங்களுக்கு இன்புட் அண்ட் அவுட்புட் தனியாக கொடுத்துட்றாங்க, ரிட்டனுக்கு தனியாக கொடுத்துட்றாங்க, ஆக்ஸ் 1 ஆக்ஸ் 2, குரூப் 1 குரூப் 2 தனியாக கொடுத்துட்றாங்க, ஃபோன் தனியாக கொடுத்துட்றாங்க, மிக்ஸ் அவுட் தனியாக கொடுத்துட்றாங்க, 6.5 mm தனி அவுட்புட், டிஆர்எஸ் பின்னுக்கு தனி அவுட்புட் கொடுத்துட்றாங்க. 16 டிஎஸ்பி இருக்குது. இந்த டிஎஸ்பி எப்படி யூஸ் பண்ணணும் தெரியும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது நல்லா பார்த்துங்க. 4 வேணுமா 5 வேணுமா பட்டன் அமுத்துரும், 5 செட் ஆகிடுச்சு. ஸோ இதில் எல்லாத்துலையும் சூப்பராக இருந்து இது 5வது நல்லாயிருக்கும். ரிவர்ப் டிலே இது நல்லாயிருக்கும், ரொம்ப ஓவர் எக்கவும் அடிக்காது. ஸோ இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்லா பார்த்துங்க. லோ ஃப்ரீக்வன்சி, இது 2 லோ ஃப்ரீக்வன்சி, இது 3 மிட்டு. பேச்சுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், இதை 3 பேச்சுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், வேறு எங்கேயும் யூஸ் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டும் சென்டராக. அண்ட் இது ரொம்ப லாங் த்ரோ, ட்வீட்டரு கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்தும், ஹை ஃப்ரீக்வன்சி. ஸோ இது எல்லாமே சென்டராக இருக்கட்டும். இப்போதைக்கு உங்கள் ஸ்பீக்கர் போதுமானது இருந்தால் இதை போடுங்க, எல்லாம் இதெல்லாம் கை வைக்காமல் அப்படியே இருக்கட்டும். தென் ஆஸ் யூஸ்வல் டேப் ப்ளூடூத்துக்கு இது கொடுத்துருக்குறாங்க, ப்ளூடூத் சிம்பிள் கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்துலேயும் ப்ளூடூத் ஆப்ஷன்ஸோடு தான் வருது. அண்ட் திஸ் இஸ் சவுண்ட். இது கீர் சிஸ்டம், இது நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் 16 சேனலில் காமிச்சிருப்பேன். இது வால்யூம் கிடையாது, அது வேறு வால்யூம் நினச்சிக்க போகிறீங்க. வால்யூம் வந்து டோருக்கு. இது வந்து கீர் சிஸ்டம். இப்படி மாற்றிங்கன்னா பாட்டு மாறிட்டே போகும், 1 2 டக்கு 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 டக்குன்னு மாறிட்டு, டிஜே ஸ்டைலில் இப்படி திருவினா ஒரு பாட்டு, இப்படி திருவினா ஒரு பாட்டு, இப்படி திருவினா ஒரு பாட்டு, அப்படி நல்லாயிருக்கும் இது. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, 2 அவுட்புட் தனி கொடுத்துருக்குறாங்க, லெஃப்ட்டுக்கு தனி ரைட்டுக்கு தனி. கொஞ்சம் வியூ அப்படியே இதோடு பார்க்கும்போது பட்டன்ஸ் தனியாக கொடுத்துட்றாங்க, எல்லாத்துக்கும் தனி. லெஃப்ட் ரைட்டு, குரூப்புக்கு போகணுமா, ஹெட்ஃபோனுக்கு போகணுமா, மியூட் பண்ணணுமா, இண்டிகேட்டர் நல்லா இருக்குது. இதெல்லாம் எஃபெக்ட்ஸு, பேன் எப்பயுமே சென்டரில் தான் இருக்கும், இது தெரியும் உங்களுக்கு. ஆக்ஸு மானிட்டர்ஸ்க்கெலாம் யூஸ் ஆகும், ரெக்கார்டிங்க்கு யூஸ் ஆகும். லோ ஃப்ரீக்வன்சி, மிட்டு, ஹை ஃப்ரீக்வன்சி அண்ட் கெயின் எப்பயுமே இப்படி வச்சுங்க, ஃபுல்லாக வச்சிடாதீங்க, இப்படி மட்டும் வைங்க. அதுக்கு மேலே தேவைன்னா தான் எடுக்கணும் நம்மளுக்கு. தென் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒன்றும் இல்லை, ஆன் ஆஃப் பட்டன் தான் கொடுத்துருக்குறாங்க. ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோடனே லைட் வந்துடுச்சு. ஸோ கம்ப்யூட்டர் பின் கேட்டகரி, எஸ்எம்பிஎஸ் கேட்டகரி ப்ளக் கொடுத்துருக்குறாங்க. பின்னாடிலேருந்து வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வரும்போது BIZINDIA ப்ராடக்டாக அந்த சீல் இருக்கும், BIZINDIA சீல் இருக்கும், கீழே சீல் இருக்கும். ஸோ நத்திங் மோர். ரொம்ப ஒன்று இதில் காமிக்கிற மாரி இல்லை. பர்ஃபார்மன்ஸ் சும்மா எல்லாத்துலேயும் பாட்டு போட தேவையில்லை, ஏற்கனவே காப்பிரைட் பிரச்சனை வரும். ஸோ ஏற்கனவே பாட்டு போட்டிருக்கிறேன், நல்லாயிருக்கும். அதாவது லைவ் கான்செப்ட்டுக்கு, லைவ் ப்ரோக்ராமுக்கு, ஒரு சின்ன ஒரு ஆடிட்டோரியம் ஒர்க்குக்கு நல்லாயிருக்கும். 8 சேனல் 14 சேனல் இருக்குது, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. 12 சேனல் இருக்குது. தென் இந்த பக்கம் 14 சேனல் இருக்குது, 24 சேனல் இருக்குது. ஸோ ஏற்கனவே சொன்னபடி இதுதான் உங்களுக்கு அந்த இதுதான் இந்த மைக், ஹேண்டி மைக் இருக்குது, ஹெட்பேண்ட் மைக் இருக்குது, UHF. இதை நான் காமிக்கிறேன். இதை நான் இதோடது எல்லாமே நிறைய எடுத்துருக்கிறேங்க பாருங்கள், எல்லாமே ஈஸ்டர். இது ஏகப்பட்ட டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்துருக்கிறாங்க. ஸோ இதுதான் நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன், பார்த்துங்க நல்லா. இதில் 2 மாடல் வரும், க்ரீன் கேட்டகரி அண்ட் ரெட்டு கேட்டகரி. வெயிட்டாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் இந்தியன் கேட்டகரி. ஸோ இது வந்து கொஞ்சம் இந்தியன் கேட்டகரி. இதுவும் 8 சேனல் தான். திஸ் ஒன் இஸ் ஆல்சோ 8 சேனல். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 சேனல்னு சொல்லிக்கலாம். இது கொஞ்சம் இம்போர்ட்டட், கொஞ்சம் ஃபாரின் கேட்டகரி, ஃபாரின் ஸ்டைலில் இருக்கும், வெளிநாட்டு ஸ்டைலில். இது கொஞ்சம் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும், ஆஹூஜா, ஸ்ட்ரேஞ்சர் அந்த கேட்டகரி ஸ்டைலில். இது கொஞ்சம் யமஹா, சவுண்ட்கிராஃப்ட், பேரிங்கர் அந்த கேட்டகரியில் இருக்கும். ஸோ இதுவும் போதுமானது. ஒன்று இதில் ஜாஸ்தி டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆக்ஸ் இதில் சிங்கிள் கொடுத்துருப்பாங்க, நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்காது. மிக்சர் இதில் வராது, அந்த ஈக்குவலைசர் இருக்குல்ல, ஸ்பெஷலாக இது வராது. மற்றபடி டிஎஸ்பி செப்பரேட்டாக தனியாக வராது, மற்றபடி எல்லாமே சேம் தான். இதுலேயும் 8 சேனல் 14 சேனல் 24 சேனல். இதுலேருந்து இதை கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கொஞ்சம் இது குறையும். ஓகே, ஈஸ்டர் ரெட்டு அண்ட் திஸ் ஒன் ஈஸ்டர் க்ரீன். 2 கேட்டகரி இருக்குது மிக்சரில், உங்கள் 2 பிரித்து வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிங்க. இது வாங்குற மாதிரி தான் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இதையும் நான் அப்படியே காமிச்சிடுறேன் உங்களுக்கு, சின்ன ஒரு அன்பாக்சிங் ஸ்பீடியாக. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அடாப்டர் ஸ்டைலில் வரும், லைஃப் நல்லா வரும். இதில்
So this is red, Easter red model, and this is Easter green model. Okay. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குது. இங்கே பாருங்கள் இது என்ன ஸ்லிம்மாக இருக்குது. அப்பா செம்மங்க. இது எப்படி இருக்கு பாருங்கள். ஓகே, நத்திங் மோர். அதோட தனி நான் டீட்டெயில்ஸ் ரிவ்யூ போடுறேன். ஸோ ஏகப்பட்ட டிஜே ஒர்க்கு வேறு லெவலில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா JBL ஜம்போ கிட்டத்தட்ட இது 4வது செட்டு 15 நாளில் புக்கிங்கில் போயிட்டு இருக்குது. எல்லாமே டெம்போவில் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சவுண்ட் செக் பண்ணுறாங்க. 1 இயர் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. நல்லா பார்த்துங்க. மேக்ஸிமம் டிஜே ஐட்டம்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வெளியில் வாரண்ட்டி கொடுக்க மாட்டாங்க, செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. நாங்கள் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா டேரெக்டாக ஃபேக்ட்ரி லிங்க்கில் இருக்கிறதால அதிகபட்சம் நாங்கள் வாரண்ட்டி எங்களால் கொடுக்க முடியும். டெஃபினெட்லி யூ கேன் கிளைம் யுவர் வாரண்ட்டி. அது மட்டும் இல்லாத கொரியரில் வர ஐட்டமுக்கு 5 days ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி இருக்குது, ரீஃபண்ட் வாரண்ட்டி இருக்குது. ரொம்ப சூப்பரான ப்ரைஸு. எல்லாத்துக்குமே கொரியர் சார்ஜ் கொஞ்சம் குறையலாம், கொஞ்சம் கூடலாம். கோச்சிக்காமல் நீங்கள் இதை கேட்டுங்க, வாட்ஸ்அப் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க. ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோங்க. ஸோ கைஸ், இந்த அன்பாக்சிங் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்குற மாதிரி இருந்தால் காண்டாக்ட் பண்ணிங்க. இதோட வாட்ஸ்அப் பண்ணி வரும், கன்ஃபார்ம் பண்ணிங்க. மாடல் நம்பர் எப்போ கேட்டாலும் மாடல் நம்பரை நோட் பண்ணிங்க, பிராண்டை நோட் பண்ணிங்க, கேளுங்க. ஒவ்வொரு நாளும் ஆஃபர் ஆகும். ஒரு நாளைக்கு இதை 20,000 கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு 19,000 கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு 25,000 கொடுப்பாங்க. அதுதான் BIZINDIA பல்க் ஆர்டராக எடுத்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறேங்க. Amazon, Flipkart நிறைய இடத்துக்கு வெப்சைட்டில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறேங்க. வாட்ஸ்அப் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி புக் பண்ணிங்க. பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் Amazon Pay இருக்குது, ஃபோன்பே இருக்குது, Google Pay இருக்குது, தென் பேங்க் ட்ரான்சாக்ஷன்ஸ் இருக்குது. எங்கே வேணாலும் நீங்கள் இதை வர வைக்கலாம். நம்ம ஒர்க்கை நண்பா சூப்பராக செய்யுங்க, வேறு லெவலில் செய்யுங்க. நம்மளோட இன்னும் 3 சேனல் இருக்குது. ஓ மை காட், காசிப் சேனல், பிங்க் இண்டியா எங்களோட ஊர் சுத்தம்னா, தென் பயந்தாங்குழி இல்லைன்னா ஃபியர்லெஸ் இண்டியா. எல்லாத்துலேயும் கண்டென்ட்ஸ் செம்மையாக ரெடி ஆகிட்டு இருக்குது. சிலது போஸ்ட் ஆகிடுச்சு, சிலது வரும். அதையும் ஆதரவு கொடுங்க, போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா இந்த நம்மளோட டிஜே நம்பரோட ஷேர் பண்ணுங்கள். சர்ச்சுக்கு, கோயிலுக்கு, ப்ரோக்ராம்ஸுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோங்க. Discount price. Nothing more. Safe and say God bless you and bye bye and one more time.